உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 241 டிராக்டரை பற்றி தான் இன்னைக்கான வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனல் நீங்கள் பார்க்கறதுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் உங்கள் சப்போர்ட் வந்து தாங்க. இப்போ நம்ம இந்த 8 241 பற்றி தெளிவாக நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த வீடியோ ஸ்பெஷலாக யாருக்குன்னு பார்த்தா மிஸ்டர் மணி சதீஷ் அவருக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த 8 250 பற்றி போடுங்கன்னாரு, அவருக்காக ஸ்பெஷலான வீடியோ வந்து போட்டாச்சு. இந்த 8 241 சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா, அதாவது சூப்பர் ஸ்டார் டிராக்டர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பில்ட் பண்ணக்கூடிய ஒரு டிராக்டராக வந்திருக்கு. அதுவும் 8 மோட்டார்ஸ் இதை பிரத்யேகமாக பில்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. தற்போது பார்த்தா இந்த 241 பெரும்பாலும் வந்து கவனம் செலுத்து கிடையாது. புது புது மாடல்ஸ் வந்து வரதை பெரும்பாலும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு இந்த டிராக்டர் வேணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் செகண்ட் ஹேண்ட் டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அதை வந்து ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணிட்டு வந்து கராஜில் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த வாகனத்தை பற்றி சொல்கிறதுக்கு பெருசாகவும் ஒன்றும் இல்லை, ரொம்ப சொல்ல விட முடியாத ஆப்ஷன்ஸ் கிடையாது. நான் இன்டர்மீடியட்டாக சொல்கிறேன் இந்த டிராக்டர்ஸ் பற்றி. ஸோ பார்த்துக்கோங்க. இந்த ஒரு 8 241 பார்த்தீங்கன்னா எங்கே பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். செங்கல் சூழலையும் மணல் எடுக்கிறது தான் அது பயன்படுத்துவாங்க. ஏன்னா அந்த மாதிரி டிராக்டர் தான் இது, லோடிங்க்கு தான் அதிகமாக இது பயன்படுத்துவாங்க. இதை வச்சு நீங்கள் எப்படி இந்த 8 241 ஐடென்டிஃபை பண்ணலாம் பார்த்தா, ஒரு யூ வடிவம் கொண்ட ஒரு பேனட் வந்து கொடுத்துருப்பாங்க. 8 ஒரு டிஃப்ரெண்ட்டான டிராக்டர் தான் கண்டிப்பாக 241 இருக்கும். பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு ரெட் கலர் பேனட்டை பார்த்து நல்லா வந்து எப்படி சொல்கிறது, யூ மாதிரி இல்லை பா மாதிரி ஒரு நல்லா வளைச்சி வந்து கொடுத்துருப்பாங்க. முகப்பு கிரில்ல வந்து 8 லோகோ பயிற்சி வந்து கொடுத்துருப்பாங்க. அழகிய சதுர வடிவம் கொண்ட ஒரு முகப்பு விளக்குகளை வந்து இந்த 8 241 வந்து பயன்படுத்திருப்பாங்க. சைடு ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா அழகிய கிராஃபிக்ஸ் போட்டு அதில் 8 நேம் 241 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு 241 டிராக்டர் பார்த்தீங்கன்னா 25 HP கேட்டகரி வந்து சார்ந்ததாக வந்து கொடுத்துருக்காங்க. 1 வருட வாரண்டியோட உங்களுக்கு வந்து டிராக்டர் வந்து அப்போ வந்து கிடச்சிது. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் கிளச் டிராக்டர் மற்றும் மெக்கானிக்கல் ஸ்டியரிங், 700 kg லிஃப்ட் கெப்பாசிட்டி, 2 wheel drive ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கிடைச்சது. இது எல்லாமே இருந்து அப்போ அதோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 3,42,000 ஆன் ரோட் பிரைஸ் வந்து வச்சுருந்தாங்க. விலை வந்து மாற்றத்துக்குரியது. இந்த 2.4 இன்ஜினை பற்றி தெளிவாக நம்ம வந்து பார்த்துறோம். இன்ஜின் பார்க்குறப்ப ஒரு சிலிண்டர் கொண்ட இன்ஜினாக வந்து இருக்கிறது. ஹெச்பின்னு பார்க்குறப்ப 25 HP கேட்டகரியாக வந்து இருக்கிறது. சிசின்னு பார்த்தீங்கன்னா 1557 சிசியாக வந்திருக்கு. இன்ஜின் ரேட் ஆர்பிஎம் பார்த்தா மணிக்கு 1650 வந்திருக்கு. இந்த வண்டி பார்த்தா முழுவதும் வாட்டர் கூல்டு தான் கூல் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. ஏர் ஃபில்டர் பார்த்தா முழுவதும் ஆயில் பாத் டைப்பில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பிடிஓட குதிரை திறன் பார்த்தா 21.3 வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது இந்த வாகனத்தோட டிரான்ஸ்மிஷனை பற்றி தெளிவாக நம்ம வந்து பார்த்துடலாம். டிரான்ஸ்மிஷன் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஷிஃப்டிங் மற்றும் ஸ்லைடிங் மெஷ் டிரான்ஸ்மிஷன் வந்து பயன்படுத்திருக்காங்க. சிங்கிள் கிளச் ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கிடச்சிது. கியர் பாக்ஸ்னு பார்க்குறப்ப 5 ஃபார்வர்ட் கியர் ப்ளஸ் 1 ரிவர்ஸ் கியர் வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் கொண்ட ஒரு 80 டேம் பேட்டரியும், ஃபார்வர்ட் ஸ்பீடில் இதனோட வேகம் பார்த்தீங்கன்னா மணிக்கு வெறும் 25 km ஸ்பீடில் போகிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. பிரேக்குகள் பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் ஆப்ஷன் உங்களுக்கு கிடச்சி, ப்ளஸ் ட்ரம் டைப்பும் இல்லை ஆயில் இமோஸ்ட் பிரேக்கில் ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மாற்றுற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. பிடிஓ டைப்புன்னு பார்த்தா லைவ் பிடிஓ. பிடிஓட வேகம்னு பார்க்குறப்ப 495 1650 ERPM வரைக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டின்னு பார்த்தா 35 லிட்டர். வண்டியோட ஒட்டுமொத்த எடைன்னு பார்த்தீங்கன்னா 1635 கிலோகிராம். வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தா 410 மில்லிமீட்டர். வண்டியோட டர்னிங் ரேஸ் பிரேக்கரோட பார்த்தீங்கன்னா 30-40 மில்லிமீட்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. தற்போது வாகனத்தோட ஹைட்ராலிக்ஸ் பற்றி தெளிவாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதில் நீங்கள் 3 பாயிண்ட் லிங்கேஜ் வந்து பயன்படுத்தி டிராஃப்ட் கண்ட்ரோல், பொசிஷன் கண்ட்ரோல் மற்றும் ரெஸ்பான்ஸ் கண்ட்ரோலை பயன்படுத்திக்கலாம். வீல்ஸ் போன டயர்கள் பார்க்குறப்ப 2 wheel drive ஆப்ஷனாக உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஃப்ரண்ட் டயரோட அளவுகள் பார்க்குறப்ப 6x16, பின்பக்க டயரோட அளவுகள் பார்க்குறப்ப 12.4x28 வந்து கொடுத்துருந்தாங்க. அக்சசரிஸ்ன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பம்பர், டூல், டாப் லிங்க் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். இந்த டிராக்டர் பெரும்பாலும் பார்த்தா ஒரு ஹை ஃபியூல் எஃபிஷியன்ட் கொண்ட டிராக்டர் இருக்கிறதால தான் இந்த மாதிரி சூளை வேலைகளுக்கு, மணல் எடுக்கிறதுக்கு, ட்ராலிக்கு வந்து செங்கல் எடுத்து போகிறதுக்கு அந்த மாதிரி வேலைகள் வந்து பயன்படுத்திருக்காங்க. இந்த 2.4 கண்டிப்பாக அவருக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எப்பவுமே நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.